ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் அவர் சேனல். நம்ம சங்கனூர் ப்ரீடிங் பாக்ஸு கீழே ஒரே மரத்தூளாக இருக்குதுன்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா அப்போ தான் தெரியுது இதில் வந்து பெரிய ஹோல் இருக்குது. இந்த ஹோல் எப்படி வந்துன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் எலி கடிச்சு தான் வந்திருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். அன்றைக்கு ஒரு நாள் பொறுமையாக இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது நம்ம சங்கனூர் தான் கோவத்தில் வந்து ப்ரீடிங் பாக்ஸை வந்து கடிச்சு வச்சுருக்கான். இது பாருங்கள், ஃபுல்லுமே இருந்து கொத்தி கொத்தி கடிச்சு வச்சுருக்கான். ஆனால் பாக்ஸுக்கு நம்ம வெளியில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. நான் இதுவரை ஃபஸ்ட் டைம் இதை நான் இப்போ தான் பார்க்குறேன். இது ஏன்னா எங்களுக்கு வந்து சைடில் உள்ள எல்லாமே பாக்ஸை வந்து கடிச்சிருக்கு. ஆனால் முதல் டைமாக வந்து அடியில் வந்து கடிச்சிருக்கிறது வந்து இந்த டைம் தான். நீங்கள் பாக்ஸை பாருங்கள், சைடில் ஃப்ரண்டில் எந்த ஒரு பக்கமுமே எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. பாக்ஸ் வந்து புது பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைமாக இந்த மாதிரி ஒரு பேட் வந்து எங்களுக்கு அடியில் தான் கிடச்சிருக்கு. யாருக்காவது இந்த மாதிரி அடியில் ஏதாவது டேமேஜ் ஏதாவது வந்திருந்துன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு டேமேஜ் பண்ணியிருக்கு. பட் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஃபஸ்ட்டு இந்த டைம் தான் ஃபஸ்ட்டு நான் வந்து பார்க்குறேன். யாருக்கும் இந்த மாதிரி இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா, உள்ளே பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உள்ளே எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. சைடில் கடிக்கிறது அப்படி எதுவுமே இருக்காது. இதுக்கு முன்னால் நாங்கள் இருந்த பேட்ஸ் எல்லாமே சைடில் எல்லாமே கடிச்சு டேமேஜ் பண்ணுறோம். பட் கீழே எந்த பேட்ஸுமே கடிச்சு நான் இதுவரை பார்த்ததே இல்லை. இது எந்த வாசல்னு பார்த்தீங்கன்னா, இது மேலே உள்ள வாசல் தான். இதில் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக தெரியாது. அதுக்கு கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது. நான் வந்து அதில் வந்து உங்களுக்கு கிளியராக காட்டுறேன் என்ன ஒரு டேமேஜு, அது எதுக்காக அந்த மாதிரி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் முன்னால் இதுக்கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். எப்படின்னா அதுக்கு ஃபுட்டு கொடுக்குறது, அந்த மாதிரி கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசுகிறது, அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்போ அது வந்து மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ நாங்கள் அதுக்கிட்ட வந்து ஃபுட்டு மட்டும் தான் வைக்கிறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எதுவுமே கிடையாது. இந்த நாள் வந்து அது ஆக்ரோஷமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அதுக்கு உள்ளே வந்து ஒரு பலகை துண்டு தான், ஒரு பெரிய பலகை, அந்த சைஸுக்கு திரும்ப அதுக்கு மேலே ஒரு பலகை தான் போட்டிருக்கோம். இனி அது கடிக்குமாங்கிறது வந்து எனக்கு தெரியலை. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது டேமேஜ் ஏதாவது பண்ணியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.